டாக்டர் பிளஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா பிசிஷியன். மழைக்காலம் வருது, குளிர்காலம் வருது. என்ன ஆகுதுன்னா சளி தொந்தரவும் அது கூட சேர்ந்தே வந்துடும். சிலர் சொல்லுவாங்க, எப்படி சம்மர் டைம்ல எனக்கு இந்த பிரச்சனைகள் வருதுன்னா, அதே மாதிரி குளிர்காலத்திலயும் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வருதுங்க. முக்கியமாக இந்த சுவாச கோளாறுகள், ரெஸ்பிரேட்டரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் தான் நிறைய பேருக்கு வரும். மூச்சு விடவே சிரமமா இருக்கு, கொர்ன்னு சளி நெஞ்சிலே நிக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி சளி தொடர்பான இந்த பிரச்சனைகளை குணமாக்குவதற்கு நம்ம என்னென்ன செய்யலாம், சளி பிரச்சனையை நம்ம எப்படி தீர்ப்பது அப்படின்னு பார்க்கலாம். நான் சொன்ன இந்த குறிப்புகள்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயமா 3 நாட்களே ஒரு நல்ல மாற்றம் தெரியும். சிலருக்கு பார்த்தோம்னா அந்த ஆஸ்மா பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும், இழுப்பு நோய் அப்படின்னு சித்த மருத்துவத்துல சொல்லுவோம். அடுத்ததாக இந்த வீசிங் இருக்குன்னா இரைப்பு நோய் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வீசிங், ஆஸ்மா இது இந்த குளிர்காலத்திலே வரக்கூடிய ஒரு பிரச்சனை. அதாவது வயது வித்தியாசமே இல்லாம குழந்தைகள், பெரியவர்கள் எல்லாருக்குமே இது ஏற்படுது. அப்போ இந்த சுவாசம் சார்ந்து வரக்கூடிய பிரச்சனை, இல்ல நுரையீரல்ல இருக்கக்கூடிய சளி ரொம்ப நாளா எனக்கு உள்ள இன்டர்னலா அந்த நுரையீரல்ல கெட்டியா இறுகி போயிருக்குங்க. நான் இரும்பும் போது, தும்மும் போது இந்த பிரச்சனை ஏற்படுது. கெட்டியா சளி நல்லா எல்லோ கலர்லயோ, நல்ல மஞ்சள் நிறத்திலயோ, லைட் கிரீன் கலர்லயோ, ஸ்டிக்கி நேச்சர், அப்படியே போய் துப்புனா அப்படியே போய் ஒட்டிக்குது. இந்த மாதிரி இறுகி போன சளி எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி நம்மளுடைய ஏர் பைப்ல, ட்ரக்கியாலேயோ இல்ல நம்ம உள்ள லங்ஸ்ல இருக்கக்கூடிய லோப்ஸ்லயோ நம்ம நிறைய சளி சேர்ந்துருக்குன்னா, ஆல்வியோலையிலோ நம்ம உள்ள இருக்கக்கூடிய காற்று அறைகள்ல சளி சேர்ந்து இருந்துச்சுன்னா மூச்சே விட முடியாது. அப்போ அந்த மூச்சு ஆக்சிஜன் பற்றாக்குறை நம்ம உடல்ல ஏற்படும் பொழுது அடுத்ததாக என்ன நடக்கும் அப்படின்னா, பிளட்ல ஆக்சிஜன் லெவல் குறையும். அடுத்தடுத்து பார்த்தோன்னா பிளட்ல ஆக்சிஜன் லெவல் குறைஞ்சி அதுக்கு அடுத்தது என்ன ஏற்படுது அப்படின்னா, நமக்கு ஒரு கிடினஸ் ஏற்படுறது, சாப்பிட்ற உணவு சரியா அப்சார்ப்ஷன் நடக்கல, பசியே இல்லை, கொஞ்சம் உணவு சாப்பிட்டாலும் உடனே நான் நாசியா, வாமிட்டிங் வந்துருது, வாந்தி எடுக்கிறேன், இந்த மாதிரியான சென்சேஷன் நிறைய பேருக்கு இருக்கு. சரி, இதை சரி பண்ணணும்னா நம்ம என்ன பண்ணலாம்? நெஞ்சு பகுதியில் இருக்கக்கூடிய சளியை நம்ம எப்படி வெளியேற்றுவது? ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு ரொம்ப சிம்பிளா இருக்கக்கூடிய தீர்வுகள், சித்த மருந்துகள் என்னன்றதும் நம்ம பார்க்கலாம். இப்ப நான் சொல்ற இந்த குறிப்புகள், அதாவது சளியை வெளியேற்றணும்னு நம்ம இருக்கக்கூடிய முயற்சிகள் என்னன்னா, அந்த மூலிகைகள் எல்லாமே உடல் உஷ்ணத்தை அதிகரிக்குது. அந்த உடல் உஷ்ணத்தை குறைக்கிற மாதிரியான மூலிகைகள் தான் நம்ம பயன்படுத்தணும். சப்போ உடல் உஷ்ணமும் ஏற்படக்கூடாது, நெஞ்சில் இருக்கக்கூடிய சளி தொந்தரவும் முழுவதுமாக குணம் பெறணும்னா சில வழிமுறைகள் இருக்கு, அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். சரி, என்னென்ன வழிமுறைகள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம தினமுமே பயன்படுத்தக்கூடிய மூலிகை வகைகள் தான் இது. ஃபர்ஸ்ட் நம்ம சொல்றது மிளகு கற்பம் அப்படின்ற ஒரு மெத்தட் இருக்கு. இந்த மிளகு கற்பம் தொடர்ந்து நம்ம பயன்படுத்தும் போதே ஒரு 3 நாள்ல ஒரு நல்ல மாற்றம் தெரியும். பேசிக்கா நார்மலா நம்ம பயன்படுத்தக்கூடிய மிளகு தான். இந்த மிளகு நம்ம எடுத்து ஒரு 100 கிராம் மிளகு இருக்குன்னா ஒரு 1/2 லிட்டர் பால்ல இந்த 100 கிராம் மிளகு போட்டுடணும். போட்டு இதை நல்லா கொதிக்க வைக்கணும். பால் எல்லாமே சுண்டி வர வரைக்கும் இதை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துடணும். எடுத்து நம்ம இதை என்ன பண்ணணும், நல்லா உலர்த்தினோம். வெயில்ல உலர்த்தி, இல்ல நம்ம வீட்டுல ட்ரையர் இருக்குனாலோ இல்ல லேசா நம்ம ஃப்ரை பண்ணோம்னாலும் இது நல்லா அந்த இருக்கக்கூடிய ஈரப்பதம் எல்லாமே மறைஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம்னா, மிக்சியில போட்டு நல்லா ஃபைன் பவுடரா எடுத்து வச்சுக்கணும். இந்த மிளகு தான் ஒரு 2-3 சிட்டிகை பால்ல கலந்து குடிச்சுக்கிட்டே வரணும். இல்லைன்னா தேன்ல குழைத்து சாப்பிடும். 3 சிட்டிகை தான், அதுக்கு மேல எடுக்கக்கூடாது. 3 சிட்டிகை, 3 பிஞ்சஸ் அளவு எடுத்து போட்டு தேன் விட்டு கலந்து சாப்பிடலாம், இல்ல பால்ல கலந்தும் சாப்பிடலாம். இல்லைன்னா இந்த முழு மிளகு அப்படியே நம்ம என்ன பண்ண போறோம்னா தேன்ல போட்டு ஊற வைக்கலாம். தேன்ல ஊற வச்சுட்டு ஒரு 2 நாட்களுக்கு அப்புறம் 2 மிளகு, காலையில 2 மிளகுனா இரவு நேரத்துல இல்ல மாலை வேலையில 2 மிளகு அந்த தேனோட எடுத்து நம்ம சாப்பிடணும். இந்த மாதிரி பயன்படுத்தும் போது நெஞ்சு பகுதியில் இருக்கக்கூடிய கோழை, கபக்கட்டு இது எல்லாமே குணமாகுது அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு த்ரோட்ல இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன், நிறைய பேருக்கு இந்த டான்சிலைட்டிஸ் வரும், த்ரோட்ல இன்ஃபெக்ஷன் இருக்குன்னா அதை சரி பண்ணலாம். அடுத்ததாக நம்ம பயன்படுத்தக்கூடிய முக்கியமான இன்னொரு மருந்து தான் தாலி சாதி அப்படின்னு சொல்றோம். இந்த தாலி சாதி சூரணம் இல்லைன்னா தாலி சாதி வடகம் அப்படின்ற மருந்து சித்த மருத்துவத்துல இருக்கு. இதை நம்ம ஃபாலோ பண்ணாலும் நல்ல ஒரு மாற்றம் தெரிய ஆரம்பிக்குது. ஸோ தொடர்ந்து இந்த தாலி சாதி சூரணத்தை நம்ம பயன்படுத்தும் பொழுது இதை எப்படி பயன்படுத்தணும்னா,
தேன்ல கலந்து சாப்பிடலாம். இல்ல நமக்கு சர்க்கரை நோயாளிகளாக இருந்தீங்கன்னா, தேன்ல தவிர்த்துட்டு வெந்நீர்ல கலந்து இந்த தாலிசாதி சூரணத்த நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம பயன்படுத்திட்டு வரும்போது, நிச்சயமான ஒரு நல்ல மாற்றம் அப்படின்றது நமக்கு கிடைக்குது. ஸோ ரொம்ப நாளா நமக்கு நெஞ்சு பகுதியில சளி தேங்கிருதுன்னா, இதை வெளியேற்றுவதற்கு நான் சொன்ன மிளகு கற்பமோ, இல்ல பேசிக்கா நம்ம பயன்படுத்தக்கூடிய தாலிசாதி சூரணம், தாலிசாதி வடகம் அப்படின்னு சொல்றது மாத்திரை மாதிரி இருக்கும். அத 2 மாத்திரை வந்து நம்ம வாயில போட்டு சியூ பண்ணிக்கலாம். மாத்திரைய வந்து வாயில போட்டு நம்ப அந்த சலைவாவோட சியூ பண்ணிக்கிட்டே வரும்போது, சலைவாவோட நமக்கு மிக்ஸ் ஆயி, அந்த எச்சில நம்ம விழுங்கும்பொழுது தொண்டை பகுதியில இருக்கக்கூடிய அந்த சளி தொந்தரவோ, இல்ல குரல் கம்மல் மாதிரியான பிரச்சனைகள் வந்து குணமாகுது. அடுத்தடுத்து இத நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரலாம். தினமும் இத வந்து தாலிசாதி சூரணமோ, வடகமோ நம்ம ஃபாலோ பண்ணும்போது, நிச்சயமான ஒரு பலன் நமக்கு கிடைக்குதுன்னு சொல்லலாம். ஸோ குளிர்காலத்துல ஏற்படக்கூடிய சளி தொந்தரவுகள் ரொம்ப எளிமையாக வெளியேறணும்னா, நான் சொன்ன மிளகு கற்பத்த பயன்படுத்தலாம். குழந்தைகளுக்கு அப்படின்னு சொல்லும்போது இந்த தாலிசாதி சூரணம், வடகம் இந்த மருந்த பயன்படுத்தும்போது நெஞ்சில் இருக்கக்கூடிய சளி வெளியேற ஆரம்பிக்கும். சுவாச பிரச்சனைகளும் குணமாகுது. இதை தாண்டி நீண்ட நாட்களாக பிரச்சனை இருந்தால் அதற்கேற்ற சித்த மருந்துகளும் எடுக்கும்போது குளிர்காலத்தில் சுவாச பிரச்சனைகள் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.